வெல்கம் டு அவர் சேனல். வாங்க இந்த குயில் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? ஹே குக்கு, பார்த்தீங்களா? குயில் கூட இப்போலாம் சவுண்டு மட்டும் தானே கேட்டிருப்பீங்க. இப்போ பாருங்கள், விசுவலைஸ் பண்ணுறோம். அதோட ஐஸ் பார்க்குறீங்களா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு? அது நமக்கு போஸ் கொடுக்குது பாருங்களேன், செம்ம க்யூட்டாக இருக்குல்ல? இந்த மீன் டைம் இந்த குயிலெல்லாம் கூட அழகாக கூடு கட்டும் போல இருக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நம்ம சேனலுக்கு எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹாய் குக்கு, பாய் சொல்லுங்கள்.